மண்டே vlog என்னோடய ஃப்ரெண்டு நிவேதா பிரேக்ஃபாஸ்ட் அனுப்பி விட்டுருந்தாங்க. சேமியா உப்புமாவும் சட்னியும் சுட சுட இருந்தது. அதுவும் இந்த கிளைமேட்டுக்கு வேறு லெவலாக இருந்துச்சு. சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா மத்தியானம் சாலட் அப்படிங்கிறதுனால பெருசாக எனக்கு வேலை இல்லை. ஏன்னா அதுக்குள்ளே ஆதுக்குட்டிக்குமே ஸ்கூல்லேருந்து சர்க்குலர் வந்துச்சு, ஏர்லி டிஸ்பர்சல். ஸோ அவங்களையும் பிக்கப் பண்ணிவிட்டு கேக் வாங்குறதுக்கு வந்தோம். பிகாஸ் இன்றைக்கி அம்மாவோட பர்த்டே. ஸோ ஷனா நகருக்கு போயிட்டு கேக்கெல்லாம் கட் பண்ணிவிட்டு நைட்டு டின்னர் வெளியில் போகிறதா பிளான். பட் மழைனால வெளியில் போக கிடைக்கல. இன்று மாறுது வானிலை, பெண்ணே உன்மேல் பிழை. நான் மோஸ்ட்டாக சமைக்கும்போது பாட்டு கேட்டுகிட்டே தான் சமைப்பேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். டின்னருக்கு என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, ஆதுக்குட்டிக்கு வந்து மஷ்ரூம் சீஸ் சாண்ட்விச், எங்களுக்கு வந்து க்ரீம் ஆஃப் மஷ்ரூம் சூப் பண்ணியிருந்தேன். இந்த மழை டைமுக்கு நல்லா சுட சுட சாப்பிடணுன்னு தோணுச்சு. ஸோ அதனால் இதை செஞ்சுருந்தேன். உங்களுக்கு மழை டைமில் என்ன சாப்பிட பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா ஆதுக்குட்டிக்கு நாளைக்கு ஸ்கூல் லீவு அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஒரே டான்ஸு ஆட்டம் தான். எப்படி சமாளிக்க போகிறோம் தெரியல. எல்லாரும் பத்திரமா சேஃபாக இருங்க. ஸ்டே டியூன்ட்.